ஹாய், வெல்கம் டு ரேவதிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கொள்ளு பருப்பு. நான் அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்கிற கொள்ளு பருப்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து நிறைஞ்சிருக்கு. இந்த கொள்ளு பருப்பை வாரம் ஒரு முறையாவது உணவில் சேர்த்துட்டு வர்றது நல்லது. கொள்ளு பருப்பு, கொள்ளு ரசம், கொள்ளு சட்னி, கொள்ளு இட்லி பொடின்னு செஞ்சு சாப்பிட்லாம். 1/2 டம்ளர் கொள்ளு எடுத்து கழுவிட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் விட்டு வேக வைங்க. இப்போ அது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கடலெண்ணெய் விட்டுட்டேன். 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை முதல்ல போட்டுக்கலாம். எண்ணெயில் 1/2 ஸ்பூன் மல்லி, 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் அறுத்து வச்சுருக்குறேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். 8 இருக்கும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, கொத்தமல்லி தழை அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா கொள்ளு பருப்பு, அதை சேர்க்கணும். இந்த கொள்ளு பருப்பு ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, சளி காய்ச்சலை குறைக்கும், மாதவிடாயை முறைப்படுத்தும். பாருங்கள், தக்காளி வெந்ததுக்கப்புறமா அந்த கொள்ளு பருப்பு வேக வச்சதை போட்டுக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் கொரன்னு அரைச்சிக்கணும். பல்ஸ் மோடில் 1 2 3 10 வரைக்கும் கவுண்ட் பண்ண வரைக்கும் அரைச்சா போதுங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொரப்பாக அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டுற கல் இருந்ததுன்னா ஆட்டி எடுத்துட்டாலும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்ச் கொள்ளு பருப்பு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு பொரியல். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. தேங்க்யூங்க.